வணக்கம். ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் வரப்போகிற சம்மரில் நம்ம ஏசியை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் பதிவு தான் இந்த பதிவு. சரி, இப்போது சம்மரில் நம்ம இந்த ஏசியை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு இப்போது என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு பதிவு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏர் கண்டிஷ்னர் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஒரு அத்தியாவசிய இயந்திரமாக மாறிப்போச்சு. இது திடீர்னு சம்மரில் ஷடவுன் ஆயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால் கம்ஃபர்டபுளாக தூங்கக்கூட முடியாது. ஸோ அதனால் ஒரு சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சம்மரில் மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம ஏசி நல்லாவே ஒர்க் பண்ணோம். சரி, என்னென்ன டிப்ஸு அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இப்போது சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏர் கண்டிஷ்னரை நம்ம முழுமையாக சர்வீஸ் பண்ணிடுறது நல்லது. சம்மருக்கு மட்டும் ஒரு சிலர் ஏர் கண்டிஷ்னர் எந்திரத்தை ஆன் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் டெக்னீஷியன் கூப்பிட்டு ஃபுல் சர்வீஸ் பண்ணி ஏர் கண்டிஷ்னரோட கண்டிஷனை முழுமையாக செக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஏசியை இயக்கிறது நல்லது. சம்மர் வரத்துக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணிடுறது நல்லது. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏர் கண்டிஷ்னரை நம்ம எப்போ இயக்குனாலும் 24 டிகிரி செல்சியஸ்லேருந்து 27 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி ஏர் கண்டிஷ்னர் இயந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது ஏர் கண்டிஷ்னரும் நல்லாயிருக்கும், நமக்கும் கம்ஃபர்டபுள் டெம்பரேச்சர் கிடைக்கும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏர் கண்டிஷ்னர் லைஃப்பும் அதிகமாகும், அதே மாதிரி நமக்கும் கம்ஃபர்டபுள் டெம்பரேச்சர் கிடைக்கும். மிகவும் முக்கியமாக நமக்கு கரண்ட் பில்லு குறையும். ஏர் கண்டிஷ்னரை இயக்கும் பொழுது அப்நார்மல் சவுண்டோ இல்லை கூலிங் வராமலோ எலக்ட்ரிக்கல் பேர்னிங் ஸ்மெல்லோ ஏதாவது இருந்தது அப்படின்னா, அந்த ஏசி அப்நார்மலாக இருந்தது அப்படின்னாக்கா ஏசியை ஆஃப் பண்ணிவிட்டு டெக்னீஷியனுக்கு கால் பண்ணுறது மிகவும் சிறந்தது. நாமளே அந்த ஏசியை பழுது நீக்கம் செய்யக்கூடாது. இப்போ இருக்கிற இன்வெர்டர் டெக்னாலஜிலலாம் நாமளே அந்த ஏசியை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. அடுத்த பாயிண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, எர்த்திங். இப்போ இருக்கிற இன்வெர்டர் டெக்னாலஜி ஏர் கண்டிஷ்னருக்கு எர்த்திங் ரொம்பவும் முக்கியமானது. எர்த்திங் இல்லாமல் ஏசியை இயக்கக்கூடாது. எல்லா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டுக்கும் எர்த்திங் ரொம்பவும் முக்கியமானது. அதுவும் ஸ்பெஷலாக இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிக்கு எர்த்திங் இல்லாமல் ஏர் கண்டிஷ்னரை இயக்கக்கூடாது. ஸோ இது நமக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். சில இடத்துல ஏசியும் பஸ்ட் ஆகுது. மேலே பார்த்த மாதிரி சர்வீஸு, கரெக்டான டெம்பரேச்சரில் ஆப்ரேட் பண்ணுறது, வீட்டில் எர்த்திங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது ஏர் கண்டிஷ்னர் எக்காரணம் கொண்டும் இது மாதிரி ஒரு விபத்து நடக்காது. ஏர் கண்டிஷ்னர் துறையை பொறுத்த வரைக்கும் சம்மரில் தான் டெக்னீஷியன் பிஸியாக இருப்பாங்க. நம்ம சம்மரில் டெக்னீஷியன் கூப்பிட்டு சர்வீஸோ ரிப்பேர் ஒர்க்கோ செய்யும் பொழுது அவங்க பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஏர் கண்டிஷ்னரும் சம்மரில் பிஸியாக ஒர்க் பண்ணோம். ஸோ இப்போ இந்த நேரத்தில் நம்ம டெக்னீஷியனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்போவே டெக்னீஷியனை வச்சு ஏர் கண்டிஷ்னரை முழுமையாக சரி பண்ணிக்கிறது நல்லது. அதாவது பிபிஎம்னு சொல்லுவாங்க, பிளான் ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் சிஸ்டம். இந்த பிபிஎம்மை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது சம்மரில் மட்டும் இல்லை, எப்போவுமே ஏர் கண்டிஷ்னர் குட் கண்டிஷனில் இருக்கும்.
இந்த நல்ல விஷயங்களோட இந்த சம்மரை எதிர்கொள்வோம். பதிவு நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.